உங்களை மாதிரி தான் நானும் நல்லா கொரட்டை விட்டு எல்லார் தூக்கத்தையும் கெடுப்பேன். அதுக்கப்புறம் ஒருத்தன் சொன்னான், டேய் நீ கொரட்டையை விடுறது நிப்பாட்டினாதான்டா உனக்கு மேரேஜ் ஆகும்னு. அதுக்கப்புறம் கொரட்டையை நிப்பாட்டுவது எப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். சுடு தண்ணியில மஞ்சள் போட்டு குடிக்கிறது, எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு குடிக்கிறது, இஞ்சி பூண்டு போட்டு குடிக்கிறதுன்னு எல்லாமே பண்ணேன். ஆனா கொரட்டை நிக்கல, அல்சர் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொரட்டை ஏன் வருதுன்னு படிச்சேன். ஏன்னா நம்ம உடம்புல கொழுப்பு அதிகமாகும் போது அது தொண்டை பகுதியிலையும் படியும். அப்புறம் தூங்குறப்போ மூச்சு காத்து குறுகிய பாதையில போகும்போது அந்த இடம் நல்லா வைப்ரேட் ஆகி கொரட்டை சத்தமா வருது. அதனால நான் வெயிட்டை குறைக்க ப்ராப்பர் டயட் அண்ட் ஒர்க் அவுட் பண்ணேன். கொரட்டையும் நின்றுச்சு. கொரட்டை விடுறவங்கள இந்த வீடியோல டேக் பண்ணுங்க. தேங்க்யூ.